Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம டைப் 4 பார்க்கலாம். ஸோ ஆல்ரெடி நம்ம சேனலில் 3 டைப்ஸ் போட்டிருக்கேன். அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதை பார்த்துட்டு இதை பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஓகேவா? இப்போ இந்த சம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த ட்ரையாங்கிளில் வந்து கன்சிடர் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இது ஒரு ட்ரையாங்கிள் 1, இது ஒரு ட்ரையாங்கிள் 2. இது ரெண்டையும் ஆட் பண்ணால் 3. நெக்ஸ்ட்டு இந்த ட்ரையாங்கிள் நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். இப்போ இது ஒரு ட்ரையாங்கிள் பார்த்தீங்கன்னா 1, இது ஒரு ட்ரையாங்கிள் பார்த்தீங்கன்னா 2. இந்த ரெண்டையும் ஆட் பண்ணால் 3. அப்போ டோட்டல் நம்பர் ஆஃப் ட்ரையாங்கிள்ஸ் என்ன? 3 + 3 6. ஸோ நமக்கு பேஸில் சேம் எவ்வளோ நம்பர் ஆஃப் ட்ரையாங்கிள்ஸ் இருக்கோ சேம் நம்பர் ஆஃப் ட்ரையாங்கிள்ஸ் தான் இங்கேயும் இருக்குது. ஓகேவா? அப்போ பேஸில் நம்பர் ஆஃப் ட்ரையாங்கிள்ஸ் கண்டுபிடிச்சிட்டு இன்டூ நம்பர் ஆஃப் ஹொரிசாண்டல் லைன்ஸோட மல்டிப்ளை பண்ணால் நமக்கு டோட்டல் நம்பர் ஆஃப் ட்ரையாங்கிள்ஸ் கிடச்சிரும். ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட் சம் பாருங்கள். இது ஒரு ட்ரையாங்கிள் 1, இது ஒரு ட்ரையாங்கிள் 2, இது ஒரு ட்ரையாங்கிள் 3. ஸோ ஆட் பண்ணோம்னா நமக்கு 6 இன்டூ ஹொரிசாண்டல் லைன்ஸ் பார்த்தீங்கன்னா 1, 2 இருக்குது. ஸோ 6 × 2 12. இந்த சம்க்கான ஆன்சர் எனக்கு கமெண்ட்டில் பண்ண